மாஸ்டர் சொல்லும் பேச்ச தட்டாம கேட்கும் பரோட்டா, கொதிக்கும் கல்லில் இருந்து எடுத்து அடிச்சு போடும் ஸ்டைலே தனி. ரசிகர்கள் கொடுக்கும் உற்சாகத்துல காணாமல் போகும் கை சூடு. பல இடங்களிலும் பரோட்டா மாஸ்டர், டீ மாஸ்டர், நூடுல்ஸ் மாஸ்டர் என சில மாஸ்டர்கள் வாடிக்கையாளர்களை ஈர்க்கும் வகையில் வித்தியாசமாக நடந்துக்குவாங்க. அதுல இந்த மாஸ்டர் கல்லில் இருந்து எடுக்கப்படும் பரோட்டாவை தட்டுற ஸ்பீடும், அதை தூக்கி போட கரெக்டா போய் செட்டிங் ஆகிற காட்சியும் பெர்ஃபெக்டா இருக்கு. அதை பாக்குறதுக்குன்னே அங்க குவிந்த வாடிக்கையாளர்கள் IPL கிரிக்கெட்டை பாக்குறது மாதிரி உற்சாகமா கோஷம் எழுப்ப, அது போதாதா அந்த மாஸ்டருக்கு, சும்மா பிளாஸ்டர் செய்து வருகிறார்.